என்னோட ஃபர்ஸ்ட் கார் லாஸ்ட் இயர் வாங்கினது. இது 6 months பேக் வாங்கினது. இது புது வரவு, நேற்று தான் வாங்கினோம். யுவராணி, நீ இவ்வளோ பணக்காரியா? ரொம்ப நாள் தெரியாம போச்சு. 1 வருஷத்துக்கு முன்னாடி பெலனோ கார் வச்சிருந்த, 6 மாசத்துக்கு முன்னாடி கிரேட்டா கார் வச்சிருந்த, இப்போ ஃபார்ச்சுனர் வச்சிருக்க. உன் சம்பளம் தான் என்ன? என்னோட சேலரி 1 lakh. 1 லட்சம் சம்பாத்தியத்துல இவ்ளோ கார் வாங்க முடியுமா என்ன? நம்ம இப்படி நெட்ஃபிளிக்ஸ், அமேசான், ஹாட்ஸ்டார்க்குலாம் சப்ஸ்கிரிப்ஷன் கட்டுறோமோ அதே மாதிரி காருக்கும் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கு. காருக்கு கூடவா சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கு? ஆல்மோஸ்ட் எல்லா கார் கம்பெனிஸுமே இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இதன் மூலமா நோ டவுன் பேமெண்ட், ரெஜிஸ்ட்ரேஷன் டேக்ஸ் கூட ஃப்ரீ தான். மினிமமாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 10,000 வரைக்கும் நீ சப்ஸ்கிரிப்ஷன் கட்டலாம். என்ன மாதிரி புதுசா ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி புதுசாக கார் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இது சூப்பரான ஒரு பிளானாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய ஃப்ரீடம் தமிழ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க அண்ட் ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.